டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சென்னையில் ரெயின் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் செய்தியில் சொல்லியிருப்பாங்க, ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் ஆக போகுது, அந்த டிப்ரெஷன் எப்படி மூவ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அது புயலாக மாறத்துக்கு அதிக சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என்னுடைய அசம்ஷன் என்னென்னா அது புயலாக மாறத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அது நிலப்பகுதியை ஒட்டின மாதிரி இருக்கிறதால புயலாக மாறத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். பட் ஆனால் 16th அன்றைக்கி ஒரு கடலுக்குள்ளேயே ஒரு டிப்ரெஷன் ஒன்று ஃபார்ம் ஆக போகுது. அதனால் அது புயலாக மாறத்துக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மேப் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இருக்கிற சிச்சுவேஷன் தான் இது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 10th 14th வரைக்கும் என்டையர் தமிழ்நாடு வில் கெட் மோர் ரெயின்ஸ். இது போக போக அதிகமாகிட்டே போகும். 10th கொஞ்சம் கொஞ்சமாக ரெயின் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அண்ட் 15th to 16th பார்த்திங்கன்னா ரெயின் கம்மியாகும். அண்ட் அகைன் 16th நைட்லேருந்து திருப்பி கடலில் திருப்பி ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகிறதால திருப்பி உங்களுக்கு மழையோட தாக்கம் அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ அது நெக்ஸ்ட்டு 16th ஃபார்ம் ஆகிற டிப்ரெஷன் பார்த்திங்கன்னா அது சைக்ளோனாக ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். ஃபார் மோர் அப்டேட் யூ கேன் செக் வித் அவர் நியூஸ் சேனல்ஸ் அண்ட் ஐஎம்டி வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது கவர்மெண்ட் நல்ல நிறையா மழைநீர் வடிகால்லாம் சரி பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸ் சென்னையில் மழை பெஞ்சாலும் தண்ணி இருந்தாலும் பட் ஆனால் உடனுக்குடனே அதை கிளியர் பண்ணிடுறாங்க. ஸோ பி சேஃப் அண்ட் அலர்ட்டாக இருங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.